அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு செல்லம் டிப்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி விலாக் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே ஈவினிங்கில் இருந்து தான். ஸோ இந்த விலாக் வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் வாங்குறதா சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து மண் சட்டி வந்து உடையாமல் வந்து சேர்ந்துச்சா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த கிளிப்பிங். மண் சட்டிலாம் வந்து நான் எப்படி பத்திரமா வச்சனோ அதே மாதிரி வந்துடுச்சு. எல்லா திங்ஸுமே வந்து உடையாமல் வந்துருந்துச்சு, எந்த திங்ஸுமே உடையில. இது வந்து நான் ஒரு காஸ்டிக் அயனும் எடுத்து வந்திருந்தேன். ஸோ இங்கே எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதுவுமே வந்து சேஃபாக வந்துருச்சு. அடுத்து இதில் கொஞ்சம் விசில்ஸ் வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து இருந்துச்சு, எதுவுமே உடையில, எதுவுமே ஆகலை. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இது வந்து இரும்பு சட்டி, காஸ்டிக் அயான். இது வந்து ஒரு காஸ்டிக் அயான் கடாய். இதுதான் இங்கே இருக்கிறதுக்கு நமக்கு ஃப்யூச்சருக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு இதில் 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹெவி வெயிட். இந்த காஸ்டிக் அயன் ரிசல்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து கிடைக்காது, இவ்வளோ ஹெவியான ஒரு இரும்பு சட்டிலாம் இங்கே கிடைக்காது. அதனால் நம்ம ஊர்லேருந்தே வாங்கிட்டு வரதான் நல்லது அப்படின்ட்டு தற்சமயம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இங்கே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ப்ராப்பரான ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து ஹஸ்பண்ட் வச்சுருந்தாங்க இங்கே. அவங்க வந்து கருவாடு கழுவுறதுக்காக நான் வாங்கி கொடுத்தது, அது வச்சுருந்தாங்க. என்னம்மா இது என்னை விட ரொம்ப குட்டியாக இருக்கு. ஆமாம், சரி இது நான் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். ஓகே, இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அப்படி எப்படி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து பெரிய அளவில் எதுவும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஓகே, இது வந்து நம்ம பெரிய கிளாஸ் லிட். இதெல்லாம் வந்து உடைஞ்சிருமோன்னு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, பட் எல்லாமே உடையாமல் சேஃபாக கொண்டு வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்து வந்து 5 ரியால் ஷாப்பில் வாங்கினேன். கொஞ்சம் கிச்சனை வந்து ஆர்கனைசிங்காக வைக்கலாம் அப்படின்ட்டு. கிச்சன் வந்து நம்ம கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதோட வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5 ரியால் தான். இந்த பீங்கான் பிளேட் எல்லாமே பார்த்திங்கன்னா 5 ரியால். இது வந்து ஹப்பி வந்து செலக்ட் பண்ணாங்க, இந்த பிளேட் இருக்கட்டும், இந்த கலர் இருக்கட்டும் அப்படின்ட்டு, இந்த லவ் யூ போட்டிருக்கறனால. அப்புறம் இந்த பாட்டில்ஸ் எல்லாமே இங்கே நான் வந்து வாங்கி அரேஞ்ச் பண்ணேன். இதில் வீடியோலாம் இதுக்கப்புறம் வரும், ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து vlog கண்டினியூ பண்ணலாம். A few moments later. ஹபி வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க. அவங்க வந்து ஆஃபீஸ்லேருந்து நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் கிளம்பிடுங்க, நான் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எக்ஸ்ட்ரா மாலில் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எல்லா எலக்ட்ரானிக் திங்ஸுமே இருக்கும். எல்லா அப்ளைன்சஸ், எலக்ட்ரானிக் திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஆஃபர்ஸுமே வந்துட்டு இப்போ போயிட்டுருக்கிறதுனால நம்ம வந்து ஆல்ரெடி லூலு மாலில் வந்து ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் பார்த்துருந்தோம். சரி, லூலு மாலை விட எக்ஸ்ட்ராவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆஃபர் செக் பண்ணப்போ ஆஃபர் வந்து எக்ஸ்ட்ராவில் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்ட்ராவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நீங்கள் எப்படி ஹிஜாப் வந்து வேர் பண்ணுறீங்க, வீடியோவில் காமிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த சிம்பிளாக வந்துட்டு நான் இப்படி தான் வந்து ரெகுலராக வந்து வேர் பண்ணுவேன். எனக்கு வந்து நிறைய பின் வைக்கிறதும் ரொம்ப வந்து டைட்டாக ஹிஜாப் சுற்றி போடுறதும் பிடிக்காது. ஸோ இந்த அளவுக்கு தான் வந்துட்டு வேர் பண்ணுவேன். இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
உங்கள் அண்ணா குட்டீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் நீ கிளம்பி பூட்டிட்டு வா சொல்லிவிட்டு அவங்க வந்துட்டு காருக்கு போயிட்டாங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கிளம்பி போகலாம். ஹாய் சொல்லுங்க. எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க? இப்போ நான் எக்ஸ்ட்ராக்கு போகிறேன். வீட்டுக்கு சில திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. அதனால போயிட்டு ரூல்ல ஏற்கனவே பார்த்துருப்பேன். இப்போ எக்ஸ்ட்ரால போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஷால்லா வாங்கணும். சரி, இப்போ எக்ஸ்ட்ரா போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஆமாம். அப்புறம் கமெண்ட்ஸில் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து நீங்கள் இருக்கிற வீட்டில் ஃப்ரிட்ஜு திங்ஸ் அதெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வித் ஃபர்னிச்சர் அப்புறம் வித்தவுட் ஃபர்னிச்சர் அந்த மாதிரி 2 மெத்தட் இருக்குது. இப்போ நான் வந்து விசிட்டிங் விசாவில் வரேன், 1 மந்த்து இல்லை 2 மந்த் இல்லை ஒரு 6 மந்த்து தங்க போகிறேன் அப்படின்னாக்கா வித் ஃபர்னிச்சர் அந்த மாதிரி வீடு எடுத்துக்கலாம். அப்படி உள்ள வீடுமே இங்கே கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து இங்கே தான் இருக்க போகிறோம், நான் பர்மனெண்ட் விசாவில் வந்திருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து வித்தவுட் ஃபர்னிச்சர் உள்ள மாதிரி வீடு எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை ஃபர்னிஷ் பண்ணிக்கலாம், அப்ளைன்சஸ் வாங்கி வச்சுக்கலாம். அதுதான் வந்து நாங்கள் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிறது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வீடு வந்து எம்டியாக தான் இருந்துச்சு. ஹப்பி வந்து காட் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க அதெல்லாம் வாங்கி போட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. மற்றபடி அப்ளைன்சஸ் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நீ வந்ததுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே ஜாலியாக தான் இருக்குது. நம்மளே வந்துட்டு பார்த்து ஒவ்வொரு திங்ஸும் அரேஞ்ச் பண்ணுறது. எல்லா திங்ஸும் உள்ள மாதிரி வீட்லேயும் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது அப்படி தான் வந்து ஹப்பி எனக்கு வீடு வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. 1 மந்த்துக்கு வந்திருந்தேன். அப்போ வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு, சோஃபா, ஃப்ரிட்ஜு, அடுப்பு எல்லாமே இருந்துச்சு, கட்டில் எல்லாமே இருந்துச்சு. பட் எல்லாமே பார்த்திங்கன்னா சைலண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த 1 மந்த் தங்கியிருக்கும்போது. செகண்ட் டைம் வரும்போது பர்மனெண்ட் விசாவில் வந்தேன். அப்போ வந்து எம்டி ஹவுஸ் தான் பிடிச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். அப்போ 4 இயர்ஸ் போல் இங்கே தான் தங்கியிருந்தேன். அதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால இந்த டைமும் வந்து நம்ம எம்டி ஹவுஸாகவே இருக்கட்டும், நம்மளே வந்து எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து தான் வந்து வந்தோம். பட் காட் எல்லாமே வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. காட், சோஃபா அண்ட் டைனிங் எல்லாமே வந்துட்டு அவங்க வாங்கி போட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. பட் வந்து நம்ம இப்போ அப்ளைன்சஸ் எல்லாமே நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. இதுவுமே ஜாலியாக தான் இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரியான திங்ஸ் எல்லாமே பார்த்து வாங்குறது. கொஞ்சம் நாள் எடுக்கும், ஒரு 10 டேஸாவது ஆகிடும் நம்ம ஓரளவுக்கு வந்து செட் பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா விசிட்டிங்காக இருந்தாக்கா ஃபர்னிஷ் உள்ள மாதிரி ஹவுஸ் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி பர்மனெண்ட் விசாவில் வரீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து திங்ஸ் வந்து நீங்களாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிருந்தேன். நீங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம விளாகை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. சிக்னல் வந்து ரெட்டில் இருக்குது, அதனால் சார் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆமாம், சார் கண்டிப்பாக வெயிட் பண்ணி ஆகணும். சான்ஸே இல்லை, ஆசைப்படவே கூடாது. நிதானமாக போடும். கரெக்ட். எவ்வளோ ஃபைன் போடுவாங்க? ரெட்டில் இருக்குள்ள தானே 3000 ரியால் ஃபைன். நம்ம ஊருக்கு 60,000 ரூபா ஃபைன். இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து மேக்ஸிமம் ஆக்சிடெண்ட் அது மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து தவிர்த்துக்கலாம். அதனாலே வந்து நம்ம ரூல்ஸை வந்து ஃபைன் இருந்தாலும் இல்லைனாலும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிட வேண்டியது. இது என்னத்துங்க? இது சைனீஸ் லுக்கில் இருக்குது. சைனா மால் பேர். அப்படியா? சைனா மால் ஒரு நாள் கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக. இந்த மால் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து ட்ரெஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மால்குள்ளே எப்படி இருக்குது பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சீக்கிரமே வந்து இந்த மால்குள்ளே போவோம். உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ வந்துட்டு இன்னும் சீக்கிரமாக போய் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். இது இருக்கும், அதோட வேறு இது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராக்குள்ளார வந்தாச்சு. இங்கே வந்துட்டு இல்லாத அப்ளைன்சஸே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். வீட்டுக்கு தேவையான அத்தனை அப்ளைன்சஸும் இங்கே இருக்கும். அதே மாதிரி மொபைல்ஸ், ஃபோன், iPhone 13 Pro உட்பட எல்லாமே வந்து இருக்குது. ஸோ
ஸோ நம்மளோட புத்தி வந்து எங்கே வந்தாலும் அந்த குழந்தை புத்தி வெளில வரும் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இந்த கேம் வந்து நான் ஒரு அடிக்டாக இருந்தேன். ஸோ இங்கே வந்ததும் அந்த கேமை பார்த்ததும் அதை கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். என்னோடய கேமரா மாடல் இது, சேம் இதே கேமரா தான் நான் வச்சுருக்கேன். இந்த மைக் வச்சுருக்கேன். நீங்கள் யாராவது புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா இதை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நிறையா கேமராஸ் இருந்துச்சு. இந்த கேமராஸ் மேலே நமக்கு ஒரு க்ரேஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ நியூ சப்ஸ்கிரைபர்ஸாக நம்ம சேனலில் வந்தவங்களுக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து அண்ணாவும் நானும் சேர்ந்தே பதில் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்போ ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்மெண்ட் வந்து ஒன்று வச்சோம் அப்படின்னாக்கா உங்களுக்குமே வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். ஸோ உங்களுக்கு ஏதாவது எங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு கொஸ்டின் இருந்துச்சுன்னா இந்த கமெண்ட்ஸுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து நானும் உங்கள் அண்ணாவும் சேர்ந்தே வந்து பதில் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து சீக்கிரமே நம்ம சேனலில் போடலாம். இந்த செக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் இருந்துச்சு. இதில் வந்து நாங்களுமே ஃபஸ்ட் எடுத்ததும் ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான் வந்து பார்த்துருந்தோம். எல்லா பிராண்ட்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவான மாடல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. கேஜுமே வந்து ஜாஸ்தியாக துவைக்கக்கூடியது எல்லாமே இருந்துச்சு. அதில் வந்துட்டு நாங்கள் இந்த மாடல் தான் பார்த்துருந்தோம் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கேஜ் வந்து ரொம்ப கம்மி தான், 6 கேஜி தான் துவைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இதுவும் பார்த்துருந்தோம். அப்புறம் வந்து டாப் ஓப்பன் பண்ணுற அந்த மாடலுமே பார்த்துருந்தோம். ஸோ எது எடுக்கலாம், நமக்கு வந்துட்டு இங்கே வந்து நல்லா லைஃப் வரணும், நல்லா யூஸ் ஆகணும், அதுதான் மெயின். ஸோ அதனால் வந்துட்டு எது எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம், செக் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பிளேஸ் தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகணும் அப்படிங்கிறதுனால ஹப்பி வந்து அந்த இன்ச்சஸ் வந்து மெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது செட் ஆகுமா அப்படின்ட்டுலாம். அப்புறம் இது வந்துட்டு இப்படி ஃப்ரண்ட் லோடிங் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் வந்து உட்காந்து இதில் இருக்கிற கிளாத் எல்லாமே எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு. ஸோ இது எடுக்கலாமா இல்லை டாப் லோடு எடுக்கலாமா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டாப் லோடும் போய் பார்த்தோம். அது வந்து 8 கேஜி வரைக்கும் துவைக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஆசைப்படுறது வந்து ஃப்ரண்ட் லோடு அப்படின்னாலுமே அதில் வந்து என்னென்னா நமக்கு வந்து ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. மிஷின் வந்து நம்ம வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வாங்கணும். அப்படி தான் வந்து நான் செலக்ட் பண்ணுவேன். இந்த ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற என்னோடய எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஞாபகம் வந்துடுச்சு. எல்லாமே இருக்குது, பட் நம்ம இங்கே இருக்குமே அப்படின்ட்டு. மஷால்லாம் இங்கே இருக்கிறது வந்துட்டு ஹஸ்பண்டோட ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு லைஃப் இருக்குது. அவ்வளோ காஸ்ட்லியான அப்ளைன்சஸ் எல்லாமே நம்ம கூட இல்லைனாலும் விலை மதிக்க முடியாத ஒரு லைஃப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு நான் இந்த தருணத்துலேயுமே நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், மேலே கீழே ரெண்டுலேயுமே வந்து லோட் பண்ணலாம் போல், அப்படி ஒரு டிசைனில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாங்கள் வந்து இங்கே எங்களுக்கு பார்த்துருக்க ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா, ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் தான் பார்த்துருக்கோம். ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜும் வேணாம், நம்ம வந்துட்டு எதுவுமே லெஃப்ட் ஓவர்ஸ் அந்த அளவுக்கு வைக்க மாட்டோம், ஒன்லி மாவு வைப்போம் அண்ட் வந்துட்டு மீட் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வைப்போம். அதனால் வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா டபுள் டோர் இருந்தது, கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளே வந்து ஸ்பேஸுமே நல்லாவே இருந்துச்சு, வெஜிடபிள் பேஸ்கெட்டுமே நல்லா பெருசாக இருந்தது. அதனால் வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிளாஸா இது கிளாஸ் எக்கு இது ஒன்று தான் இருக்குது, 2 வேணால் வாங்கிக்கலாம்ண்ணா. வாட்ரு இதில் வைக்கிறது, இதில் வைக்கலாம், இதில் வாட்ரு. இதை ஓப்பன் பண்ணு மேலே. இது வந்து மீட்டு ஃபிஷ்ஷு மல்டி நிறைய இந்த ஃபங்க்ஷன் இதெல்லாம் கொடுத்துருக்கான். ஃப்ரிட்ஜர் ஏர் ஃபாலோ, இந்த ஏர் அடிக்கிறது.
நம்ம ஃபாரின் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எவ்வளோ நாள் இங்கே எத்தனை வருஷம் இங்கே இருப்போம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நம்மளோட ஜாபை பொறுத்து தான் அதெல்லாம். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இருக்க வரைக்கும் நம்ம கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அப்ளையன்சஸ் வந்து இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் போகக்கூடாது. ஏன்னா நம்ம திடீர்னு இந்தியா கிளம்புறோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே வந்துட்டு விற்றுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். அந்த டைம் பார்த்திங்கன்னா நம்மளால் வந்துட்டு ஒரு ஆள் தேடி விற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு கிளம்பும்போது வந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து ஒரு மொத்தமாக சேர்த்து ஒரு கம்மியான ஒரு ரேட்டுக்கு தான் வந்து கொடுத்தோம். அந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம ரொம்பவே எக்ஸ்பென்சிவான எந்த ஒரு அப்ளையன்சஸுமே ஆசைப்படுறது வந்து அந்தளவுக்கு வேஸ்ட் அப்படின்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தோணும். நம்ம இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு திங்ஸ் வந்து நம்ம வாங்கணும். ஒரு அப்ளையன்சஸ் நம்ம வாங்கணும். அப்படி தான் நம்ம மெயின் செட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் காலம் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விற்கும் போதும் சரி, இல்லை முடியல நம்ம அப்படியே விட்டுட்டு போனாலும் சரி, நமக்கு பெரிய அளவில் ஒரு மனசில் வந்து ஒரு இது இருக்காது. எல்லாமே அப்படியே விட்டுட்டு கிளம்புறோமே அப்படின்ட்டு. இது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறதுனால இனி ஃப்யூச்சரில் வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே அப்ராட் வரணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட லைஃப் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் நம்ம சொந்த வீட்டில் நம்ம எப்படி வந்து இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அதுதான் வந்து நம்மளோட ஒரு உண்மையான ஒரு லைஃபு. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம வந்தோம், ஹாப்பியாக வாழ்ந்தோம், நம்ம நல்லபடியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், இன்னொன்று குட்டீஸ்க்கு வந்து நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு லைஃப் இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவ் எல்லாமே. நமக்கான ஒரு உண்மையான ஒரு ஃப்யூச்சர்னு பார்த்திங்கன்னா அது வந்து இந்தியாவில் நமக்கான வீட்டில் தான் வந்து அது இருக்கும். அதனால இங்கே இருக்கிற லைஃப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான அப்ளையன்சஸ், எக்ஸ்பென்சிவான லைஃப் ஸ்டைல் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக நிறைய விஷயங்கள் பண்ணணும், சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும். அப்படி இருந்துக்கிட்டு சேவிங்ஸையும் ஒரு பக்கம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இனி ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான உங்களுக்கு டிப்ஸ்லாம் நான் எப்படி இங்கே இருந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ்லாம் வேணும்னாலுமே கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். லைஃப்பில் எப்போதுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தெளிவு ஒன்று வேணும். அது என்ன மாதிரி தெளிவு அப்படின்னாக்கா எது வந்து நிலை, எது வந்து நிலையற்றது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இந்தியாவில் வந்து என்ன பண்ணினாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு நிலையானது. ஸோ அதனால் அங்கே வந்து நம்ம என்ன வேணால் நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலாம். இப்போ வந்து ஃபாரின் அப்படின்ட்டு வந்துட்டாலே பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து நிலையற்றது அப்படின்ட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். இது நிலையற்றது அப்படின்ட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே வந்து என்ன மாதிரி லைஃப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒரு பெண்ணாக இருந்து நம்ம கையில் தான் வந்து அது இருக்குது. என்னோடய ஹாபி பார்த்திங்கன்னா அந்த பொறுப்புகளை வந்து என்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு நிலை பண்ணி நம்ம தான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம லைஃப் லாங் ஹாப்பியாகவும் இருக்கலாம், ஜாலியாகவும் இருக்கலாம், நல்லா சுற்றியும் பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ இந்த பொறுப்பு வந்து இப்போ என் கையில் இருக்குது. இதை வந்து நான் இனி எப்படி கொண்டு போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து இனி வரப்போகிற விளாக்ஸில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன விஷயங்கள் சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என்னோட தெரியப்படுத்துங்க. இப்போ வந்துட்டு நம்ம இங்கே உள்ள எல்லா பொருட்களையும் பார்த்தாச்சு. என் மைண்டில் இருந்த நிறைய விதமான விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் நிறையா கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபைனலி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த டாப் லோடிங் இந்த வாஷிங் மிஷின் தான் வந்து எடுத்தோம். இதில் வந்து கொஞ்சம் கிளாத்துமே நிறையா போடலாம், 8 kg மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இதையும் நாங்கள் சூஸ் பண்ணியாச்சு. இன்னொன்று எங்கள் வீட்டில் இருக்க அந்த இட வசதிக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த ஃப்ரிட்ஜுமே எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து நெக்ஸ்ட் டே போல் தான் வந்து சென்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த ஷாப்புக்கு வந்து 2 டைம் வந்து வந்திருந்தோம். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த விளாகில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்ணா வந்து 2 டிஷர்ட் போட்டுட்டு விளாவிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இங்கே எல்லாத்தையும் வாங்கி முடிச்சாச்சு. இது வந்து வரத்துக்கு வந்து நெக்ஸ்ட் டே ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். A few minutes later. நைட்டு என்ன டின்னர்? வாத்துக்கோழி பிரியாணி. என்ன? ஆமா வடை. என்னது இன்னைக்கு? வாத்துக்கோழி பிரியாணி, ஆமா வடை. அதெல்லாம் இங்கே எங்கே கிடைக்குது? பூனை முட்டை. பூனை முட்டை.
இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஓவருங்க. இல்லை சாப்பிட்ட மாதிரி சொல்கிறீங்க. பயங்கர டயர்டாக தெரியுது. ஆமாம், எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வரனாலா. இன்றைக்கி வந்து டின்னர் பார்த்திங்கன்னா அல்பைக் தான். வீட்டுக்கு வரத்துக்கே ரொம்ப டிலே ஆகிடுச்சு, அதனால் அல்பைக் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு வீட்டில் வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வீடு வீடாட்டு இருக்கும். The next day. இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த கிளிப்பிங் இது. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்தாச்சு. அதாவது பார்த்திங்கன்னா அங்கங்கே கொண்டு போய் செட் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். துணியெல்லாம் பார்த்திங்கன்னா துவைக்கிறது வந்துட்டு துவைக்க முடியாமல் அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வழியாக வாங்கி செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்குள்ளார வந்துடலாம். குக் பண்ணுறது, விளாக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டே இன் மை லைஃப் விளாக்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே அப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அவுட்டிங் விளாக் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னாக்கா நம்ம வந்த புதுசு எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிற க்யூரியாசிட்டி நமக்குமே ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அவுட்டிங் விளாக் தான் இருக்கும். ஸோ என்னோடு சேர்ந்து நீங்களும் அதெல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இடையில பார்த்திங்கன்னா என்னோடய டே இன் மை லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிற விளாகுமே வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் சேனலை. புதுசாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி விளாக் பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் என்னோட தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான விளாகில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.